காவேரியோட அம்மாவ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. குமரன் எல்லாருமே சேர்ந்து. அப்ப ஃபீல் பண்றாங்க காவேரி. எப்படியாச்சும் எல்லா உண்மையும் நம்ம சொல்லியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இனிமே சொல்லாம இருந்தா எதுவுமே ஆகாது. நம்மள அம்மாவ கூட பார்க்க விட மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அம்மாவ போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. அப்ப அவங்க அம்மாவ பார்த்தோனே, "இங்க வராத" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்றாங்க. அப்போ காவேரி சொல்றாங்க, "அம்மா உனக்கே உடம்பு முடியல. இப்பதான் கொஞ்சம் கண்ணு முழிச்சு பார்க்குறேன். கொஞ்சம் நான் சொல்றத தயவுசெய்து கேளும்மா" அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. "சொல்லு என்ன சொல்லப் போற?" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. "அம்மா பணத்த தொலைச்சது எல்லாமே நம்ம மாமா தான். அவரு பணத்த தொலைச்சுட்டாரு. அதனால கங்கா வந்து ஒரு சண்டை வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் போயிட்டு பணம் வேணுன்றதுக்காக மட்டும் தான் விஜய கல்யாணம் பண்ணேன். தங்கச்சியோட ஆப்ரேஷன் அப்ப ரொம்ப முக்கியமா இருந்ததும்மா. பணம் சுத்தமா இல்ல. பணத்துக்காக மட்டும் தான் நான் விஜய கல்யாணம் பண்ணேன். இது ஏம்மா உங்க யாருக்குமே புரிய மாட்டுது?" அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி சொல்றாங்க காவேரி. உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, "இதுக்காகவா நீ இப்படி ஒரு கஷ்டத்துல போய் மாட்டிக்கிட்ட? அதுவும் குமரன் இப்படி பண்ணதுக்காக நீ போய் மாட்டிக்கிட்டியா?" அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவங்களும் ஃபீல் பண்றாங்க. "உன்ன நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனே" அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொல்றாங்க உண்மை எல்லாத்தையுமே சொல்றாங்க. "எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததும்மா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எனக்கு பணம் வேணும். அதனால தாம்மா நான் இப்படி பண்ணேன்" அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எல்லாத்தையுமே சொல்றாங்க. அப்போ அவங்க அம்மா பயங்கரமா அழறாங்க. "ஐயோ கடவுளே! உன்னோட வாழ்க்கையே போச்சா?" அப்படின்னு சொல்லிட்டு. "அவன் நல்லவனே இல்லையே" அப்படின்னு சொல்றாங்க. "இப்ப நான் என்னம்மா பண்றது? எனக்கு நல்லவனா இல்லன்னா கூட பரவால்ல. ஆனா நீங்கலாம் என் கூட பேசாம இருக்காதீங்க. அத என்னால தாங்கிக்கவே முடியாதும்மா. நீங்க மட்டுமே என் கூட இருந்தாலே போதும். என்ன வேணாலும் ஒதுக்கி வச்சுறாதீங்கம்மா" அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழறாங்க காவேரி. அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, "இல்ல நான் எல்லார்கிட்டயும் உண்மைய சொல்றேன். கண்டிப்பா எல்லாரும் உன்கிட்ட பேசுவாங்க. நீ வந்து வருத்தப்படாத" அப்படின்னு சொல்றாங்க. அத கேட்டோனே ரொம்ப சந்தோஷமா 2 பேருமே அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அவ்ளோ ஹேப்பியா இருக்காங்க காவேரி. "பரவால்ல அம்மாகிட்ட உண்மைய சொல்லிட்டோம்" அப்படின்னு சொல்லிட்டு. "சரிம்மா நான் கிளம்புறேன். டைம் ஆகுது" அப்படின்னு சொல்லிட்டு அங்கருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் குமரன், அவங்க அக்கா 2 பேருமே வந்து அவங்க அம்மாவ பார்த்துக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. "என்னம்மா யோசிச்சுட்டே இருக்க?" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு